எங்கள் சாண்டோ ஆட்டோமொபைல்ஸில் லேத் சர்வீஸ் வசதியும் உண்டு. இதில் ஹைட்ராலிக் பியரிங் ஃபிக்சிங், ட்ரம் மற்றும் ரோட்டார் சர்ஃபேசிங், டூ வீலர் ஹெட்வொர்க், ரீபோஸ் சர்வீஸ் மற்றும் அனைத்து லேத் சர்வீஸ்களும் அதிநவீன உபகரணங்களை கொண்டு சிறந்த முறையில் செய்து தருகிறோம். எங்களது நிறுவனம் நாகை மாவட்டம் வேதாரண்யம் தாலுகாவில் உள்ள ஆயக்காரன்புலம் 3 பன்னாள் ரோடு தெற்கே 200 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. உங்கள் சாண்டோ ஆட்டோமொபைல்ஸ்